from the check from that. அவதான் தூங்கிட்டு இருக்கு இப்படிக்கு. இதெல்லாம் பிரித்து வச்சிருப்பாங்க. இது ஃப்ரீயாகவும் இருக்கும். நான் ஒரு 10 இது ஒரு 7-8 இருக்குன்னாங்க. எத்தனை நாள் இருக்குது வெளியே ஃப்ரீயாக? 4. இது லிப்பாடா? ஆமாம். ஆள் இருக்காங்க. இது என்ன? இது வந்து கார்னிவோர்ஸ். இது வேறு எக்ஸிட். நெக்ஸ்ட் லெப்பர்ட். ஹலோ காய்ஸ், நம்ம நெக்ஸ்ட் லெப்பர்ட் பார்க்க போவோம். புலி சிறுத்தை. ஓப்பன் பண்ணுறாங்க. நம்ம ஃபேமிலி தான். ஆமாங்கல்ல பின்னாலே ಮತ್ತೆ ಇಲ್ಲಿ ಕೆಳಗಡೆ ಇರಬೇಕು. வெளியில இருக்கு சார். வெளியே இருக்கு இருக்கு பாருங்க. இதில் கேஜுக்குள்ளே இருக்குது சார். 1 2 3 4 5 இருக்கு பாருங்க. அது மறுபடியும் இப்போ பார்த்தீங்களா ஒரு வாரம் அதே அது ஒன்று தான் சுற்றிட்டு இருக்காரு. ஆமாம், இப்பயும் 4 அங்கே படுத்துருக்கோம். இருங்க இங்கே தான் படுத்துருக்கோம். ஸ்பாட் பண்ண போகிறீங்க. அங்கே இருக்கு பாருங்க. பஸ் இருக்கிற சார். பஸ் பக்கத்தில் உட்காந்து ரோடு பக்கத்தில் பாருங்க. இதே ஸ்பாட்டு தான், ரெகுலர் ஸ்பாட் இதுக்கு. அம்மா வாழை பாருங்க என்னதான் பார்க்குது. ஆனால் எந்திரிக்குதுன்னா இவன் கத்துறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் டென்ஷன் ஆகுது? குழந்தைங்க பார்த்தா கொஞ்சம் விக்ரஸ் ஆகுது.
அங்கதான் பாருங்க நம்ம முடியல இல்ல அடுத்தது நம்ம இந்த ரியல் லைன் பார்க்கணும். அப்படியே போர் அடிச்சா வேட்டையா இருந்துச்சுன்னா உங்கள் கை கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அதுவே பத்தாது. அடுத்தது அவருக்கு எந்த தலைவலின்னு எனக்கு மட்டும்தான். உங்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட் ஆக போகிறேன். ஸ்நாக்ஸ்லாம் வந்து நான் அதனால தான் இப்படி வந்துடுவீங்கன்னு நினச்சேன். இல்லை